இந்த விஷயம் நான் வெளியே சொன்னேன்னு தெரிஞ்சிச்சு என்ன கொன்னே போட்டுரும். நீ கவலைப்படாத கமலா. நீ பயப்படுற மாதிரி இந்த விஷயத்தை நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். என் உயிரே போனாலும் சரி, உன்னை நான் காட்டி கொடுக்க மாட்டேன். சரிம்மா, நான் வரேம்மா. ராஜகுமாரி, நீ மாட்டினடி. என்னடி சொல்ற? மாட்டிக்கிட்ட ராஜகுமாரி, நீ நல்லா மாட்டிக்கிட்ட. ஏய், இப்ப நீ என்ன சொல்ல வர? நீ மாட்டிக்கிட்ட ராஜகண்ணு, நல்லா மாட்டிக்கிட்ட. இத பாரு, என் கோபத்தை கலராத. மரியாதைய சொல்லு, என்ன விஷயம்? என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆவலா இருக்கா, இல்ல என்னவா இருக்குமோன்னு நினைச்சு பயமா இருக்கா? ஏய், என்ன சும்மா ஏய் ஊயின்னு கத்திக்கிட்டு? யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு நினைச்ச விஷயம் வெளியில தெரிஞ்சிடுச்சேன்னு நினைக்கிறியா? இத பார், நீயும் நானும் சவால் விட்டுருக்கோம், சபதம் செஞ்சிருக்கோம். நம்ம 2 பேருக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம் வெளியில தெரியக்கூடாது அப்படின்னு சத்தியம் பண்ணிருக்கோம். அதை எதையாவது வெளியில சொல்லி தொலைச்சிட்டியா? ராஜகுமாரி, நான் உன்ன மாதிரி இல்ல. சொன்னா சொன்னபடி நடப்பேன். அதான் துர்கா. அப்புறம் ஏண்டி என்ன மாட்டிக்கிட்டேங்கிற? ஆமா, இப்பவும் நான் சொல்றேன், நீ மாட்டிக்கிட்ட ராஜகண்ணு. நீயா வந்து என்கிட்ட வசமா மாட்டிக்கிட்ட. எந்த விஷயத்துல? அது என்ன விஷயம் இப்ப நான் சொன்னா நீ சும்மா அதிர்ந்துடுவ. வெறும் பேத்தாம விஷயத்த சொல்லுடி. அதை இப்ப சொல்ல மாட்டேன். எப்போ எங்க சொல்லணுமோ அதுக்கான நேரம் வரும்போது கண்டிப்பா சொல்லுவேன். ஏய், இப்போ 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 சொல்லுடி. அப்பப்பப்பப்பப்பா. ஏன் ராஜகுமாரி, ஏன் ஏன் இப்படி கத்தி ஆவேசப்படுற? அப்புறம் பிபி ஏறிடும். அமைதியா இரு. சரி சரி, இப்ப சொல்லு, என்ன விஷயம்? சொல்லு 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 சொல்லு. இரு ராஜகுமாரி, ஏன் இப்படி பதட்டப்படுற? ஏன் இப்படி தவிக்கிற? எப்பவும் சிங்கம் மாதிரி கர்ஜிக்கிற ராஜகுமாரியா இப்படி பயப்படுறது? என்ன மாதிரி போல்டா இருக்க வேண்டாம், தைரியமா இரு ராஜகுமாரி. சுத்தி வளைச்சு பேசாத. எனக்கு தெரிஞ்சு என் பக்கத்துல இருக்கிறது ஒரே வீக் பாயிண்ட் தான். அந்த வீக் பாயிண்ட்ல தான் விஷயமே இருக்கு. அப்படின்னா என் மாமனார் வீட்டுக்கு அமிச்சிருக்கியே அந்த ஈஸ்வரி, அவ யார்? யார் அவ? என் பொண்ணுதான். உன் பொண்ணுன்னு சொல்லி அவளை வளர்த்திருக்க. உண்மையிலேயே அவ ஒரு அனாதை. கேக்குறதுக்கே நல்லா இருக்குல்ல? ரெட்டியார் குடும்பத்தை அழிக்கிறதுக்கு ஒரு ஆயுதமா அவளை நீ அங்க அனுப்பி வச்சிருக்க. குட், வெரி குட். அந்த பைத்தியக்காரியும் உன்னை தான் பெத்த அம்மாவை நினைச்சு நீ சொன்ன உடனே அவளும் அவங்கள பழி வாங்குறதுக்கு கிளம்பி போயிட்டா. விஷயத்தை கொஞ்சம் திருப்பி போட்டு பாரு ராஜகுமாரி. இந்த விஷயம் எல்லாம் ஈஸ்வரிக்கு தெரிஞ்சா அப்புறம் என்ன ஆகும்? ஏய், சும்மா நிறுத்துறி. அச்சோ, என்ன ராஜகுமாரி, உண்மையை சொன்னா நீ இப்படி டென்ஷன் ஆகுற? இப்போ ஈஸ்வரிக்கு மட்டும் நீ அவளோட உண்மையான அம்மா இல்லைங்கிற விஷயம் தெரிஞ்சா என்ன ஆகும்? அவ திரும்பி ஓமல பாஞ்சிட மாட்டா? அப்படி எதுவும் நடக்காது. நான் அவளை அப்படி வளர்க்கவும் இல்லை. ஈஸ்வரி விஷயம் எனக்கு கிடைச்ச ஜாக்பாட் மாதிரி. இப்பவே நீ பாதி காலி. வாட் அ க்ளோஸ். நீ யாரு, எதுக்காக வந்திருக்கேங்கிறத தோண்டி துருவி நான் கண்டுபிடிக்கலனா என் பேர் துர்கா இல்ல. பேரை கேட்ட உடனே சும்மா அதிர்றதுல. அக்கா, திவ்யா கல்யாணம் நல்லபடியாக நடந்ததுக்கா. ஆனால் நீங்கள் தான் வரல. நான் வராம போனதுக்கு வேற சில காரணங்களும் இருக்கு பாபு.
கல்யாணம் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சதுக்கா. தடபுடலாம் நடந்துச்சுக்கா. ரொம்ப சிறப்பாக சந்தோஷமாக இருந்துச்சுக்கா. பாபு, என்னால உன் மனசு கஷ்டப்பட்டிருந்துச்சுன்னா என்னை மன்னிச்சிருப்பா. திவ்யாவும் உன்னை காதலிச்சிருந்தாள்னா கண்டிப்பா உங்க 2 பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். ஆனா உன் காதல் ஒரு தலையே போச்சு. அதனால தான் நடக்காம போச்சு இந்த கல்யாணம். இந்த விஷயத்துல நானும் உன்னை ஒரு தூண்டுகோலை யூஸ் பண்ணிட்டேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு பாபு. ப்ளீஸ்க்கா, அது மாதிரி எதுவும் சொல்லாதீங்க. நீங்கள் ஏன் அதை நினச்சி வருத்தப்படுறீங்க? எப்போ திவ்யாவுக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்ததோ அப்போவே என் மனசுலேருந்து அவளை தூக்கி எறிஞ்சிட்டேன். என்னோட அடுத்த எய்ம் யாருன்னு நினைக்கிறீங்க? யாரு? ரேணுகுட்டி, அந்த ரெடியாரோட கடைசி பொண்ணு ரேணுகுட்டி. அவள் தான் என்னுடைய கடைசி எய்ம்க்கா. சரிக்கா, நான் புறப்படுறேன். டைம் ஆயிடுச்சு. டேய், 3 பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். 4வது பொண்ணையாவது என் வீட்டுக்கு மருமகன் அனுப்புடா. எனக்கு ஆசையாக தாண்டா இருக்கு. ஆனால் நம்ம ஆசைப்படுறது எங்கே நடக்குது? ஏன்டா நடக்காது? நான் உனக்கு நண்பன், இந்த குடும்பத்துக்கு டாக்டர். உன் வீட்டில் பொண்ணு எடுக்க எனக்கு உரிமை இல்லையா? நான் இல்லைன்னு எப்படா சொன்னேன்? இப்படி தாண்டா ஒவ்வொரு பொண்ணுக்கும் சொல்லிட்டு இருக்கேன். எங்க வருது? 3ஐயும் ஒவ்வொரு ஊரா பார்த்து கட்டி கொடுத்துட்டேன். வாங்க அங்கிள். வாமா, நீயே வந்து நியாயத்தை சொல்லுமா. 4வது பொண்ணையாவது என் பையனுக்கு கட்டி கொடுன்னு கேட்கிறேன். நக்கல் பண்றான். அது என்ன அங்கிள், எங்க வீட்டு பொண்ணே தான் வேணும்னு நினைக்கிறீங்க? எல்லாம் நட்புப்பா. இப்ப என்ன 4வது பொண்ணு வேணும்னு அலையறானா? ஐயோ பாவம். போதுமா, பிச்சை கேட்டு வராதுன்னு சொல்ற, அவ்வளவுதானே? ஐயோ, நான் அப்படி எதுவும் சொல்ல வரல. எப்படி சொன்னாலும் அதான் நம்ம அர்த்தம். ஏய், இந்த வீட்டில் யாரா இருக்காங்களோ எல்லாரையும் கூப்பிடு. எல்லாரும் வெளியில் போயிருக்காங்கடா, யாரும் இல்லை. சரி, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட நான் சொல்லிக்கிறேன். இந்த வீட்டு 4வது பொண்ணு ரேணுகாவை நான் மருமகளை கூட்டு போகிறேன். இதை தடுக்க யாரா இருக்கா? நான் இருக்கேன்டா. ஏண்டா, வீட்டில் யாரும் இல்லைன்னு சொன்னேன்? ஏண்டா, என்ன கேட்ட? இல்லை, சும்மா நான் நியாயம் கேட்டேன். நியாயம் கேட்கறதுக்கு இது என்ன நீதிமன்றமா? போடா. எல்லாருக்கிட்டையும் பேசலாம்டா, உங்கள் அம்மா கிட்ட மட்டும் முடியல. அங்க என்ன குசுகுசுன்னு பேசுற? உனக்கு என்ன வேணும்? அத்தை, என் பையன் இருக்கானே, அந்த டோரி கண்டனா, அவனுக்கு என்ன? அவனுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம ரேணுகாவை. ரேணுவ? டேய் சொல்லண்டா. பொண்ணு கேட்டு வந்திருக்காம்மா. என்னடா அம்மா சிரிக்கிறாங்க? நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க, அவ்வளோதானே? ஆமா. இதே எத்தனை நாளைக்கு தான் சொல்லிட்டு இருப்பீங்க? நீயே என் பையனோட பழகுனதுனால இந்த வீட்டுக்குள்ள விடுற. இதுல உன் பையனுக்கு வேற பொண்ணு கேக்குறியா? எப்படியாவது கல்யாணமே வேண்டான்னு சொல்ற ரேணுகாவ அந்த லூசு பையனுக்கு கட்டி வச்சுட்டா இது கூட நல்லா இருக்கே. பாட்டி வாயை அடைக்கணுமே. பாட்டிமா, அவரை போய் எதுக்கு குறை சொல்லிட்டு இருக்கீங்க? நமக்கு நல்லா தெரிஞ்சவரு, வசதியானவரு, அந்த பையனும் நல்லா படிச்சிருக்கான். இதுக்கு மேல என்ன வேணும்? வெளியே கட்டி கொடுத்தோன்னா சந்தியா மாதிரி வாழ்க்கை அமைஞ்சிருச்சுன்னா அதே மாதிரி நம்ம ரேணுவும் ஏமாந்துடக்கூடாது இல்லையா? நீ சொல்றதுதான் கரெக்ட். அப்பா, நம்ம ரேணுவை பேசாம பாபுக்கே கட்டி கொடுத்துடலாம்ப்பா. ஆமாண்ணே, நம்ம திவ்யாவுக்கு கல்யாண பேச்சு எடுக்கும்போதே சொன்னேன் அந்த டாக்டர் பையனுக்கே கட்டி வைக்கலான்னு. அதுவும் முடியல. இப்போ நம்ம ரேணுக்காவது அவர் பையனை கட்டி வைக்கலாமே. அத்தை, அப்படியே நீங்களும் ஒரு வார்த்தை சொல்லிடுங்களேன். நான் இதுக்கு சம்மதிக்கவே மாட்டேன். நடக்கவே நடக்காது. என்ன நடக்காது? என்ன சம்மதிக்க மாட்டீங்க? ஆமாம், இவனுக்கு வேற தனியாக சொல்லணும். போடவே போட. அத்தை, ரேணு எப்படியாவது. மானம் கட்டவனே, உனக்கு எத்தனை தடவை சொல்றது? மரியாதையா வெளியில போ. அத்தை, நீங்க மனசு வச்சீங்கன்னா எல்லாம் நல்லபடியா முடியும். இனிமே இந்த வீட்டு படியேறி பொண்ணு கேட்க வராத. அம்மா, என்னது? எதுக்கு இப்போ அனாவசியமாக பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிற? பயமூடு, எனக்கு எல்லாம் தெரியும். இந்த வீட்டுக்கு வர வேணாம்னு சொல்லிடுங்க, நான் வரல. ஆனா இவன் கூட பழக வேணாம்னு மட்டும் சொல்லிடாதீங்க, அதை என்னால தாங்க முடியாது.
இப்படி கத்துற? என்னங்க நீ அடிக்கடி மீட் பண்றீங்க? நான் கல்யாணம் ஆகாத பையன், யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? இதுல என்னையா இருக்கு? நீ எனக்கு பணம் கொடுக்கணும், அதை வாங்குறதுக்காக நான் வரேன், அவ்வளவுதான். உன் புருஷனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகுறது? ஓஹோ, உங்க மனசுல அப்படி வேற ஒரு எண்ணம் இருக்கோ? இந்த பாருங்க, நான் அப்படிலாம் கிடையாது. இது பாரியா, நீ என்கிட்ட பணம் வாங்கியிருக்க. எப்ப? என்ன அதுக்குள்ள மறந்துட்டியா? நீ என்கிட்ட பணம் வாங்கியிருக்கிறதா பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்துருக்க. நீ என்னம்மா உல்டாவா சொல்ற? நீ தான் மிரட்டி மிரட்டி என்கிட்ட அடிக்கடி பணம் வாங்கிட்டு இருக்க. எவ்வளோ கொடுத்தேன்னு எனக்கே தெரியல. வெத்து பேப்பர்ல ஆட்டோகிராஃப்னு கையெழுத்து வாங்கிட்டு என்னைய மிரட்டாதம்மா, நான் பாவம்மா. சும்மா வளவளன்னு பேசிட்டு இருக்காத. நான் செகண்ட் ஷோ சினிமாக்கு போகணும். என்ன படத்துக்கு? அது உனக்கு தேவையில்லாத விஷயம். எனக்கு இப்ப பணம் வேணும். ஒரு 50 ரூபா போதுமா? என்ன விளையாடுறியா? ஜாக்கி சான் படத்துக்கு 50 ரூபா தான் டிக்கெட்டு. யோ, அத நான் பாத்துக்கிறேயா. எனக்கு இப்ப செலவுக்கு பணம் வேணும். அத உன் புருஷன்கிட்ட கேளுமா. என்ன கிண்டலா? நான் போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணேன்னு வச்சுக்கோ, உன்னை முட்டிக்கு முட்டி தட்டிடுவாங்க. வேணா. என்ன உன் பட்ஜெட்டு? ரொம்ப இல்ல, வெறும் 5000 மட்டும்தான். 5000மா? இவ்வளவு பணத்தை செலவு பண்ற அளவுக்கு எந்த தியேட்டருமா இருக்கு? அவசியம் தெரிஞ்சுக்கணுமா? இன்னும் 24 ஹவர்ஸ்க்குள்ள எனக்கு பணம் வந்து சேரணும். என்னம்மா டாக்டருக்கு எடு கொடுக்குற மாதிரியே கொடுக்குற? அவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போறது? அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாளைக்கு நீ பணத்தோட வர, அவ்வளவுதான். வரட்டா? உங்க ஃப்ரெண்ட் இப்ப என்ன சொன்னாரு? அவனால எதுவும் சொல்ல முடியலடா. ரங்கா, என்னடா இது? வாடா வா, உட்கார். என் வலி உனக்கு தெரியாதுடா. அவன் உன் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு அடம் பிடிக்கிறான். ஏற்கனவே 3 பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அவன் எவ்வளோலாம் அவசப்பட்டிருக்கான். அது உனக்கு நல்லாவே தெரியும். இப்போ கடைசி பொண்ணையாவது கல்யாணம் பண்ணுவேன்னு கேட்குறான். அதை கூட பண்ணலைன்னா ஒரு அப்பனா எனக்கு என்னடா மரியாதை இருக்கு? எனக்கு நல்லா புரியுது ரங்கா. நான் கஷ்டமாக இருக்கும்போதெல்லாம் என்னை நீ சிரிக்க வைக்கிறவன். ஆனால் நீயே இப்போ கண்கலங்கி நிற்கிறத பார்த்தா மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. நீ எங்கே கோவிச்சிட்டு வந்துட்டோ நான் பின்னாடியே ஓடி வந்தேன். அவங்க யாரு? உன்னோட அம்மா. அவங்க கூட என்ன திட்டனா அப்புறம் வேற யார் என்ன திட்டுவாங்க? இதாண்டா உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். டேய், எப்படிடா இவ்வளவு ஈஸியாக எடுத்துக்கிறத? டேய், வாழ்க்கைன்னா அப்படி தாண்டா இருக்கும். இது கூட நீ சொல்லி கொடுத்தது தான். அங்கிள், எப்படியாவது பாட்டி அம்மாவை சமாதானம் பண்ணி எனக்கு ரேணுவை கல்யாணம் பண்ணி வைக்க பாருங்களேன் ப்ளீஸ். பாபு, எங்கள் அம்மாட்ட பேசுகிறேன், நல்ல முடிவாக சொல்கிறேன். எது நடக்குமோ அது நல்லாவே நடக்கும். நான் பரப்புறேன். இருங்க, நான் காஃபி எடுத்துட்டு வரேன். இல்லைம்மா, கல்யாணம் நிச்சயம் ஆகட்டும், அப்புறம் காபி சாப்பிட்டுக்கலாம். தலைக்கறி செய்வது எப்படி? ஏங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சா? காஞ்சிடுச்சு. அந்த வெங்காயத்தை எடுத்து போடுங்க. வெங்காயத்தை நன்றாக வதக்கவும். நல்லா வதக்குங்க, சிகப்பு கலரா வரணும். வதங்கிடுச்சா? வதங்கிடுச்சு. நல்லா வதங்கிடுச்சா? இப்பதானே போட்டீங்க. சரி சரி. அடுத்தது என்ன? தக்காளி போடணுமா? ஆமா, தக்காளியை போட்டு நன்கு வதக்கவும். ஓஹோ. பார்த்து கையில சுட்டுக்கு போறீங்க. கொஞ்சம் சீக்கிரமா படிச்சு சொல்லு. அதான், இருங்க, வதக்கியாச்சா? பச்சை மிளகாவை போடவும். மிளகா இங்க இருக்கு. மிளகா மட்டும் போடுங்க, கொஞ்சமா போடுங்க, ஜாஸ்தியாட போகுது. சரி. இங்க பாருங்க, ஒவ்வொன்றையும் நீ கேட்டு கேட்டு செய்றீங்க. அடுத்த தடவை இப்படி எல்லாம் சொல்ல மாட்டேன், நீங்களா தான் செய்யணும். அப்புறம் எப்ப கத்துக்கிறது? கல்யாணத்துக்கு முன்னாடி நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். கல்யாணத்துக்கு அப்புறம் நான் படாத பாடுபட்டு இருக்கேன். ஏண்டி, என்ன தைரியம் இருந்தா என் பிள்ளை சமைக்க விடுவேன் நீ? ஏண்டி, இத்தனை நாளும் நானும் தானே சமையல் பண்ணிட்டு இருந்தேன். அது அப்போ நான் சுகமெல்லாம் படுத்துட்டு இருந்தப்ப நீங்க சமையல் பண்ணி கொடுத்தீங்க. இவளுக்கு என்ன வந்துச்சு? நான் என்னமோ உங்க பையனை சமைங்க உட்காந்து வேடிக்கை பாக்குறேன் நான் சொன்னேன். உங்க புள்ள தான் என்ன சமைக்க விட மாட்டேங்கிறாரு. என்னங்க, வதக்கியாச்சா? கறி எடுத்து போடுங்க. சரி. ஏண்டா இருறா, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? ஆபீஸ்ல இருந்து டார்ச்சர் தாங்க முடியலன்னா இந்த கண்ட்ராவில வீட்லயும் நான் பார்க்கணுங்கிறியா? விடு, ஏதோ சின்ன சிறுசுங்க சந்தோஷமா சமையல் பண்ணிட்டு இருக்காங்க, நீ ஏன் அதுல போய் மூக்க நுழைக்கிற? அது எப்படிங்க என் பிள்ளை சமைக்க சொல்லலாம்? நான் தான் பண்றேன்னு கேட்டேன். என்ன கேட்ட? அம்மா, ஏங்க தீது சிம்ல வைங்க முதல்ல. திமிரு பாருங்க. பாத்தீங்களா, கொஞ்சமாவது மதிக்கிறாள பாத்தீங்களா?
இத பாருங்கம்மா, இவ மாசமா இருக்கிறதுனால ஓடி ஆடி வேலை செய்ய வேண்டாமேனு தான். பெத்த அம்மா நான் படுத்த படுக்கையா கிடந்தேன். அப்போ ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து கொடுத்துட்டு போயடா நீ. ஏமா அப்படி விஷயத்தை பெருசுப்படுத்துற? நீ ஒரு 5 நிமிஷம் டைனிங் டேபிள்ல வெயிட் பண்ணு. தலைக்கறி குழம்பு ரெடி. என்னது தலைக்கறி குழம்பா? பாடி நல்ல சாப்பாடு. ஏங்க உப்பு போட்டீங்களா? கறியா நான் போடல, அப்புறம் எப்படி உப்பு போடுறது? ஆமால. நீ போய் அம்மாவை சமாதானப்படுத்து போ. அத்தை தானே, நான் பாத்துக்கிறேன். அதெல்லாம் முடியாதுடா. அம்மா ஏன் இப்படி பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்க? இது நம்ம ரேணுவோட வாழ்க்கைமா. இத பாருடி, ரேணுவை அவனுக்கு கட்டி கொடுத்தா அவ வாழ்க்கையே கெட்டு போயிரும். எதை வச்சு சொல்ற? அப்படி என்ன கெட்ட பழக்கம் இருக்கா அவங்ககிட்ட? அதெல்லாம் எனக்கு தெரியாது. அப்புறம் ஏன் வேண்டாங்கற? அதெல்லாம் முன்ன நடந்த பிரச்சனை, இப்ப சொல்ல முடியாது. என்ன? ஏன்பா என்னவோ பிரச்சனைன்றாங்க, என்னதான் பிரச்சனை? அது தெரிஞ்சா நான் எங்க நிக்கிறேன்? கடைசி வரையில் நீ மறக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். பெத்த அம்மா வச்ச உன் சொல்ல தட்டக்கூடாதுன்னு நானும் பொறுத்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் ஈஸ்வரி சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. அந்த பையன் நல்லவன், உரிமையோட போய் அவனை தட்டியும் கேட்கலாம், திட்டவும் செய்யலாம். அம்மா மற்ற 3 மாப்பிள்ளைங்களும் பொண்ணை கட்டி கொடுத்ததுனால சொந்தக்காரங்க ஆனவங்க. அவங்க கிட்ட நம்ம எதுக்காகவும் போய் நிற்க முடியாது. ஆனால் இந்த பையன் அப்படி இல்லை. சின்ன வயசுலேருந்தே நம்ம பார்த்து வளர்ந்த பையன். டாக்டரும் நர்ஸும் கொடுமைப்படுத்துகிறவங்க இல்லை, மருமகளை நல்லா தான் வச்சுக்கிறவங்க. எல்லாத்துக்கும் மேலே அந்த பையன் நம்ம குடும்பத்தை ரொம்ப நேசிக்கிறாம்மா. ரேணுகாவை கண்கலங்காமல் வச்சுக்கிறவாங்கிற நம்பிக்கை எனக்கு நிறைய இருக்குமா. கிட்டத்தட்ட வந்துட்டாங்க. இந்த கிழவியை மட்டும் சரி பண்ணிட்டா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும். பாட்டிமா, மாமா சொல்றதை கேளுங்க. நீ யாருடி? யாரு? இந்த வீட்டுக்கு வாழ வந்தவ, அதோட நிறுத்திக்கோ. இந்த பிரச்சனையில தலையிடாத. என்ன பாட்டி, என்ன போய் திட்டுறீங்க? ஏம்மா என்ன நீ எல்லாத்தையும் திட்டிக்கிட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு? வயசானதுக்கு அப்புறம் என்ன இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க? நாங்கள் எல்லாரும் கட்டி வைக்கணுங்கிற நீ முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிய. அம்மா உன்னைய மாரி கட்டி வச்சா என்ன செய்வே? நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன்டா. முதல்ல அதை செய்ய. ஏண்டா டேய், எனக்கு மட்டும் ரோஷம் இல்லைன்னு பாக்குறியா? பாட்டிமா நீ விடுறே. இது எனக்கும் அவனுக்குள்ள போராட்டம். அவனா நானான்னு பாத்துறேன். ஐயோ பாட்டி, மாமா வயசான காலத்துல குளிர் தாங்க மாட்டாங்க, நீங்க போய் கூட்டிட்டு வாங்க. நீ வேற ஏம்மா, தெருமோன அவர்களும் மட்டும் திரும்பி வந்துடுவாங்க. என்னம்மா திரும்பி வந்துட்டியே, போகலையா? நான் ஏன்டா போறேன்? இது என் வீடு, நான் இங்க தான் இருப்பேன். ஈஸ்வரி, அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன். அப்பா, என்னோட இந்த மாச சம்பளம். மாமா இந்தாங்க என்னோட சம்பளம். ஏண்டா மனோ, இந்த கவர் வெயிட்டா இருக்கு, உன் கவர் கம்மியா இருக்கடா. வழக்கமானது தானே? வழக்கமானது தான். மாமா அவரை விட எனக்கு சம்பளம் ஜாஸ்தி. ஏன்னா நான் அசிஸ்டன்ட் மேனேஜர் இல்லையா? இனிமே மருமக சம்பளத்திலேயே குடும்பம் நடத்திடலாம். ஆமாமா மனோ, இனிமே இந்து சம்பளத்திலே எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணிக்கலாம்டா. நீ உன் சம்பளத்தை உன் மாமனார்கிட்ட கொடுத்துரு, அப்படியாவது கடன் அடையிட்டோம். என்ன பார்க்குற? உன் சம்பளத்தை நீயே வச்சுக்கோ, மருந்துக்கே சரியாயிடும். எனக்கு இனிமே மருந்து செலவு மிச்சம். அண்ணி, நீங்க தான் நிறைய சம்பளம் வாங்குறீங்களா? ஒரு டியூவில் ஒரு ஏசி அவனை குழு குழு இருக்கலாம்ல? இல்லை நீ இத்தனை அண்ணனை கேட்டேன், வாங்கி தரல. நீங்களாவது டேய், அன்னிக்கிட்ட அப்ளிகேஷன் போட்டல்ல, கண்டிப்பா சாங்ஷன் ஆயிடும். என்னம்மா இந்து, என்ன சொல்ற? அதுக்கு என்ன மாமா, ஏசி தானே, வாங்கிட்டா போச்சு. அப்போ இனிமே மருமக சம்பளத்துல தான் நாம சாப்பிட போறோம். ஆமாமா மா, நிக்கறிய வந்து உட்காரு. இல்ல இந்தோ, ஏசி எங்க வாங்கலாம் நீயே சொல்ல. என்னப்பா, சந்தோஷமா நிம்மதியா இருக்கியா? உங்க தயவால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். உன் விருப்பம் தான்ப்பா, என் விருப்பமோ? எங்கேயுமே கிடைக்காத போதைப் பொருள்லாம் எனக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்க. அதுக்காகவே நான் உங்களுக்கு என்ன வேணாலும் செய்வேன்.
நீ இப்போ சந்தோஷமா இருக்க, அதே மாதிரி நான் சந்தோஷமா இருக்க வேண்டாம்? அதுக்காக எனக்கு ஒரு உதவி பண்ணுவியா? முதல்ல நான் என்ன செய்யணும் சொல்லுங்க, செய்கிறேன். உயிரை மட்டும் கேட்டுறாதீங்க. அதை தவிர நீங்கள் என்ன கேட்டாலும் நான் கொடுப்பேன். இந்த உலகத்தில் இருக்க எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்காக நான் என்ன செய்யணும் சொல்லுங்க. குட் சித்தப்போ. என்னது இது? அந்த போட்டோல இருக்கிற பொண்ணை நீ கொல்லணும். என்னது, கொல்லணுமா? ஆமா, காரியத்தை நீ முடிச்சிடு. அதுக்கப்புறம் உன்னை எப்படி பாதுகாக்கணும், உன்னை எப்படி மறைச்சு வைக்கணுங்கிற பொறுப்பெல்லாம் என்கிட்ட விட்டுடு. என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல? இந்த சந்தோஷம் நிரந்தரமாக கிடைக்கணும்னா என்ன வேணா செய்வேன் உங்களுக்காக.